ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டயர் பராமரிப்பு முறை, அதாவது டயர் மெயின்டெனன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டயர் பராமரிப்பு முறையில் வந்து 5 பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த 5 பாயிண்ட்ஸுமே இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். மொதல் பாயிண்ட்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா ஏர் செக் பண்ணுறது. ஏர் வந்து வீக்லி 2 டைம்ஸ் ஆச்சு வந்து செக் பண்ணணும். நம்ம காருக்கு என்ன வந்து ஏர் ப்ரெஷர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த ப்ரெஷர் வச்சாலே போதுமானது. அதிகமாகவும் வைக்க வேணாம், கம்மியாகவும் வைக்க வேணாம். ரெண்டாவது பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா வந்து வீல் அலைன்மெண்ட். கரெக்டான அலைன்மெண்ட்டில் கொண்டு போய் வீல் அலைன்மெண்ட் வந்து எவ்ரி 5000 கிலோமீட்டருக்கு செக் பண்ணால் போதுமானது. மூணாவது பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா வீல் பேலன்சிங். அது வந்து எவ்ரி 10,000 ஒருக்கா வீல் பேலன்சிங் செக் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் வந்து வீல் ரொட்டேஷன் எவ்ரி வந்து 10,000 கிலோமீட்டருக்கு வந்து வீல் ரொட்டேஷன் பண்ணணும். வீல் ரொட்டேஷன் பண்ணால் தான் வந்து 4 டயரும் வந்து ஈவனாக தேயும். அதனால் வந்து வீல் வந்து ரொட்டேஷன் வந்து எவ்ரி 10,000 கிலோமீட்டருக்கு பண்ணிடுங்க. அஞ்சாவது பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா வீல் பேரிங் செக் பண்ணுறது. வீல் பேரிங் வந்து நம்மளால் செக் பண்ண முடியாது. வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா வீல் சைடு வந்து அம்மிங் நாய்ஸ் வரும், அதாவது கரன்னு நாய்ஸ் வரும். அந்த மாதிரி நாய்ஸ் வந்தால் வந்து கேரேஜுக்கு போய் வந்து வீல் பேரிங் செக் பண்ணுறது நல்லது. இந்த 5 பாயிண்ட்ஸும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம டயர் வந்து 35,000 40,000 கிலோமீட்டர் வரையும் தாராளமாக ஓடும். ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். அது புரிகிற மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னால்